டேய் என்னடா காலையில இருந்து என்னைய பார்த்து பார்த்து முறைச்சிட்டே இருக்கிற? உன்னை எப்படி இந்த வீட்ல இருந்து கேலி பண்ணலான்னு யோசிக்கிறேன். என்னது? டேய் டேய் ஏன்டா என் மேல இவ்வளவு காண்டு? உனக்குள்ள எந்த ஒரு பொருள் வச்சாலும் கெட்டே போவாதாமே. அதனால எங்க அம்மா என்ன தெரியுமா பண்றாங்க, பிரியாணி டபரால சாம்பார் செய்யறாங்க. சாம்பார் செஞ்சு செஞ்சு நிறைய 2 லிட்டர் வாட்டர் பாட்டில சேர்த்து வச்சுக்கிறாங்க. அதுக்குள்ள சாம்பாரை ஊத்தி உனக்குள்ள வச்சு 4-5 மாசத்தை அதுலயே ஊத்திடுறாங்க. டேய் டேய் அது உங்க அம்மா தப்பு தானடா. நீ ஏன்டா அம்மா இவ்வளவு காண்டு வச்சுக்கிற? நீதான் எங்க அம்மாவை கெடுத்ததே, எல்லாம் உன்னாலதான். உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு துரத்துறது? இன்னது வீடியோ பார்க்கும் நண்பர்களே, நீங்க நியாயத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. தப்பு என் மேல இருக்குதா அல்ல அவங்க சோம்பேறி அம்மா மேல இருக்குதான்னு. ஜெபி இங்க எவ்வளவு எழுதி இருக்கு பாருடா. செம்ம ஐடியா. எலிய பூச்சி ஃப்ரிட்ஜுல போட்டுடலாம். இருக்கிற எல்லா ஒயரும் கட்சி போட்டுரும். அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜ் கைலாங்கடை தான். என்னது? டேய் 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 அப்படிலாம் பண்ணாதடா. வீடியோ பார்க்கும் நண்பர்களே, எனக்காக கொஞ்சம் என்கிட்ட கமெண்ட் பாக்ஸ்ல பேசுங்களேன்.